கல்பாத்திய சகோரம் ப்ரொடக்ஷன்ஸ்ல ஐஸ்வர்யா தனுஷோட செகண்ட் மூவி கௌதம் கார்த்திக், பிரியா ஆனந்த் அண்ட் தாப்சியை வச்சு டைரக்ட் பண்ணிட்டு இருக்க வை ராஜா வை. யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ல ரீசெண்டா தான் ஆடியோ லான்ச் பண்ணிருக்காங்க. படத்துல 5 பாட்டுனாலும் யுவன் அம்சமா பண்ணிருக்காரு. அதுல எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க தனுஷ் லிரிக்ஸ்ல இசை ஞானி வாய்ஸ்ல மூவ் யோர் பாடி. கஷ்டத்துக்கு கசினா பிறந்தோங்கிற மாதிரி தனுஷ்குன்னு ஒரு ஸ்டைல் ஆஃப் லிரிக்ஸ் இருக்கு, இசை ஞானிக்குன்னு ஒரு வாய்ஸ் மாடுலேஷன் இருக்கு, யுவனுக்குன்னு ஒரு ஸ்டைல் ஆஃப் மியூசிக் இருக்கு. இந்த 3 சேர்ந்த ஒரு விஷயம் தான் இந்த மூவ் யோர் பாடி. ரொம்ப நாளா யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ல ஒரு ட்ரெண்டியான சாங் பாடணுங்கிறது இசை ஞானியோட ஒரு ஆசை. அது இந்த பாட்டு மூலமா சக்சஸ் ஆயிடுச்சுங்க. இனி ஒவ்வொரு ஃபியூச்சர் பார்ட்டிஸ்லயும் இந்த பாட்டை கண்டிப்பா கேட்கலாம். அடுத்து ஹிப்ஹாப் தமிழா லிரிக்ஸ்ல ஹிப்ஹாப் தமிழா அண்ட் யுவன் சங்கர் ராஜா பாடியிருக்க நாம் வாழ்ந்திடும். ஒரு ராப் ஸ்டைல்ல வாழ்க்கையோட தத்துவத்தை யுவனோட டியூனும் ஹிப்ஹாப்போட ராப்பும் இந்த பாட்டை அப்படியே வேற லெவலுக்கு எடுத்துட்டு போயிருக்குங்க. அந்த பழைய யுவனோட ஸ்டைல் இந்த பாட்டை கேட்கும் போது கண்டிப்பா ஃபீல் பண்ணலாம். கன்ஃபார்ம் ஹிட் தான். நாம் வாழ்ந்திடும், இந்த வாழ்க்கை முடிந்திடும், இருந்தாலும் வாழ்வோம், நம் புகழது நிரந்தரம். யுவன் மியூசிக்ல அவர் வாய்ஸ்ல ஒரு ரொமான்டிக் லவ் சாங் இல்லைன்னா எப்படி? அதுக்காக தான் பச்சை வண்ண பூவேன்னு ஒரு சாங் இன்னும் கொஞ்ச நாளா பல பேர்த்தோட ஹலோ டியூனா இருக்க போகுது. யுவனோட அந்த ஒரு மெஸ்மரைசிங் வாய்ஸ், அவரோட மேஜிக், கூடவே மதன் கார்கியோட செந்தமிழ் லிரிக்ஸ், கண்ண மூடி ஹெட்செட்ல அப்படியே பாட்டை ரசிக்கலாம். இந்த சாங்க கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. யுவன் ஹிட் லிஸ்ட்ல இந்த பாட்டு தான் அடுத்து. பச்சை வண்ண பூவே சிரித்து போனாய், என் பூமி எங்கும் பச்சை இறைத்து போனாய், செடி கொடிகள் எல்லாம் உன்முகம் பார்த்தேன். இவரோட ஆல்பம்ல தன்வி வாய்ஸ் இல்லாமையா மதன் கார்கி லிரிக்ஸ்ல பெண்ணை மான் என்றால்னு ஒரு சாங் யுவன் அண்ட் தன்வி பாடியிருக்காங்க. இந்த பாட்டை கேட்கும் போது தன்வி பில்லாட்டுல பாடின அதே கேங்ஸ்டர் ஃபீல் வந்தாலும் ஓகே, செம்ம பெப்பியா ஒரு எனர்ஜி கொடுக்கற சாங்கா கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. இப்பெல்லாம் யாரு மியூசிக் போட்டாலும் அதுல கண்டிப்பா கானாபாலா பாடியே ஆகணும். அதுக்கு அவரே லிரிக்ஸ் எழுதுவாரு. அந்த மாதிரி இந்த படத்துலயும் ஒரு பாட்டு இருக்கு, அதுதான் வந்த கதை. அவரோட வழக்கமான ஸ்டைல்ல ஒரு சென்னை கானா. இந்த பாட்டுல தாரத்தப்பட்ட யூஷுவல் தான், ஆனா ஒரு வயலின் டச் கொடுத்திருக்காரு பாருங்க யுவன், சான்ஸே இல்ல. வந்த கதை வாழ்ந்த கதை சொந்த கதை சோக கதை எங்க போய் முடியும் எனக்கு மட்டும் தெரியும், எது எங்க போய் முடியும் அது எனக்கு மட்டும் தெரியும். ஆக மொத்தத்துல 5 சாங்ஸ்ல ஹிப்ஹாப் தமிழாவோட யுவன் சேர்ந்து பாடியிருக்க நாம் வாழ்ந்திடும், லவ் ஃபீல்ல யுவன் பாடியிருக்க பச்சை வண்ண பூவே, அப்புறம் கானா பாலாவோட ஸ்டைல்ல வந்தா கதை, 3மே கன்ஃபார்ம் ஹிட். இந்த ஆல்பத்தை கேட்கும்போது யுவன் திரும்பவும் ஃபார்முக்கு வந்துட்டாருங்கிறது மட்டும் தெளிவா புரியுது.